ஹாய் வெல்கம் பேக் டு மை சேனல் மான்சி த ஹோம் மேக்கர். இன்னைக்கு நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஊருக்கு ஒரு 15 டேஸ் போயிருந்தேங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் காலி பண்ணிட்டு ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணிட்டு தான் போயிருந்தேன். வந்து பார்த்தா இந்த மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி ஓப்பன் பண்ணாலே பேட் ஸ்மெல் வந்துட்டு இருந்துச்சு. ஈவன் லெமன் வச்சுட்டு போயிருந்த கூட சேம் ப்ராப்ளம் தான். ஸோ இந்த வீடியோ எதுக்காகனா நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன், எப்படி க்ளீன் பண்ணுறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான். இந்த ரேக்கில் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ டஸ்டஸ் அண்ட் ஃபங்கஸ் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ரேக் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துகிட்டு தான் நான் க்ளீன் பண்ணுவேன் எப்போவுமே. ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட் த ப்ராசஸ். ஈவன் இந்த ரேக் எடுக்கிறது ரொம்ப சிம்பிள் தான். லைட்டாக புஷ் பண்ணிவிட்டு மேலே எடுத்து விட்டாலே போதும். இந்த மாதிரி எடுத்துக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் லைட்டாக புஷ் பண்ணணும். டோரை பிடிச்சி இந்த மாதிரி புஷ் பண்ணி எடுத்துருங்க. ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டேன். ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஊருக்கு போயிட்டு வந்தாலும் இதே ப்ராப்ளம் தாங்க. ஃபுல்லாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும், பேர்ட் ஸ்மெல்லும் வரும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நான் ஃபுல்லாக ரேக் எல்லாத்தையும் இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து தான் க்ளீன் பண்ணுவேன். க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பார்த்தா புது ஃப்ரிட்ஜு மாதிரி இருக்கும். நான் இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி 11 இயர்ஸ் ஆகுது. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கொடுத்ததில்ல. ஈவன் இந்த ரேக் எதுவுமே கூட உடஞ்சதில்லை. நான் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஈவன் இந்த கிளாஸ் ரேக் கூட ஒரு ஸ்க்ராட்ச் கூட விழுந்தது கிடையாது. அவ்வளோ பார்த்து பார்த்து வச்சுட்ருக்கேன். நீங்கள் இதை க்ளீன் பண்ணுறப்போ ஸ்பாஞ்ச் ஸ்க்ரப்பராக யூஸ் பண்ணுங்கள். ஸ்டீல் ஸ்க்ரப்பராக யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்க்ராட்ச் விழுந்துடும். இப்போ போர் வாட்டர் கூட உப்பு தண்ணிங்கிறதுனால அங்கங்கே உப்பு படிஞ்சிருக்கும். அது எல்லாத்தையும் இப்போ நான் க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜு ஸ்டார்ட் பண்ணிடலாம் தான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிட்டேன். இது தண்ணி வடிட்டும். அதுக்குள்ளே ஃப்ரிட்ஜை தொடச்சிடலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி வந்து ஸ்டோரேஜ் இருக்கும் இல்லையா, வாட்டர் ஸ்டோரேஜ், அதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வாட்டர் ஸ்டோரேஜ் வந்து எனக்கு முக்கால்வாசி தான் ஃபுல்லாக இருக்குது. ரீசன் நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணி இருந்ததை ஊற்றிட்டு வெறும் டப்பா தான் வச்சுட்டு போயிருந்தேன். அதனால தான் எனக்கு முக்கால்வாசி ஃபுல்லாக இருக்குது. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா இது வந்து ஃபுல்லாகி தண்ணியெலாம் வெளியே வந்துச்சு. அதனால் நான் இந்த மாதிரி பார்த்துட்டு தான் போனேன். ஸோ இதில் வந்து என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து தனியாக எடுத்துகிட்டு தண்ணியை ஊற்றிட்டு திரும்ப ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. சில ஃப்ரிட்ஜில் வந்து இது வந்து ஃபிக்ஸடாக இருக்கும், தனியாக எடுக்க முடியாது. ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிவிட்டு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஃப்ரிட்ஜுக்கு வந்து இந்த மாதிரி பம்பிங் ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த பம்பிங் இது வந்து நான் ஃபிஷ் டேங்க் க்ளீன் பண்ணுறப்போ தண்ணி மாற்றுறதுக்காக வாங்கி வச்சுருந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு சைடு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தண்ணியை வெளியே வரும். ஒரு சைடு வந்து உள்ளே வச்சுட்டு ஒரு சைடு வந்து இந்த மாதிரி பம்ப் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தண்ணி ஈஸியாக வந்து வெளியே வந்துடும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஃபிஷ் டேங்க் க்ளீன் பண்ணுறப்ப தான் இதாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நான் அக்வேரியம் ஷாப்பில் தாங்க வாங்கினேன். ஆன்லைனில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன்லேயே விற்கிது. நான் லிங்க்கை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது துடைக்கிறதுக்கு ஒரு வெட் கிளாத்தில் சோப்பை அப்ளை பண்ணிக்கோங்க. மகளில் தண்ணி வச்சுட்டு முக்கி எடுத்து துடைச்சிக்கலாம். இந்த டோரில் வந்து ரப்பர் மாதிரி இருக்கும்ல, இங்கே எல்லாமே வந்து டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். நல்லா துடைச்சி விடணும். இந்த கேப்லலாம் நல்லா விரலை வச்சு நல்லா துடைச்சி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு சோப் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நார்மல் வெட் கிளாத் வச்சு துடைச்சிக்கலாம். துடைக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜ் ஆஃபில் தான் இருக்கணும். நீங்கள் பாட்டுக்கு ஆன் பண்ணி வச்சுட்டு துடைச்சிடாதீங்க. ஃபுல்லாக துடைச்சிட்டேன் சோப் வாட்டர் வச்சு. இப்போ நார்மல் வெட் கிளாத் வச்சு துடைச்சி விட்டுறேன். ஃபுல்லாக க்ளீன் ஆயிடும். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக துடைச்சிட்டேன். இப்போ ரேக்கை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ரேக்கெல்லாம் வச்சதுக்கப்புறமா டிஃப்ரென்ஸ் பாருங்கள். முன்னாடிக்கு இப்போ இருக்குது, இப்போ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. இப்போ கொஞ்சம் நேரம் வந்து ஆன் பண்ணி வச்சுட்டு ஓப்பனில் வச்சுருந்தேன். அப்போ தான் ஸ்மெல் போகும். இன்னும் ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி லெமனை கட் பண்ணி ரேக்கில் வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் வச்சிடலாம். வெஜிடபிள்ஸில் கொஞ்சமாக வாங்கி வச்சுருந்தேன். ஸோ மாவு பால் எல்லாமே நான் பிளாஸ்டிக்கில் தான் வச்சுப்பேன். மேக்ஸிமம் நான் சில்வர் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. அது வந்து பவரை வந்து ரொம்ப இழுக்கும். ஸோ கொஞ்சம் குவாலிட்டியான பிளாஸ்டிக்காக வாங்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இதுதான் நான் மெயின்டைன் பண்ணுற மெத்தட். ஃப்ரிட்ஜை வந்து இப்படி தான் நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. அப்புறம் நீங்கள் வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க ஃப்ரிட்ஜ் டோரில் எவ்வளோ ஃப்ரிட்ஜ் மேக்னெட் ஒட்டி வச்சுருக்கோன்னு. இது எல்லாமே நாங்கள் ஒயில்ட் லைஃப் ட்ராவல் போயிட்டு அதுக்குடைய மெமரிஸ்க்காக ஒவ்வொரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வாங்கிட்டு வந்து ஒட்டி வச்சுருப்போம். வீடியோஸ் வந்து எடுத்திருக்கோம். நான் சொல்கிறேன்னா, நாங்கள் ஜங்கிள் டைரிஸ் தமிழ்ங்கிற ஒரு இன்னொரு சேனல் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து வியூ ஆகும், ஜங்கிள் டைரிஸ் தமிழ் வித் லோகோவோட வியூ ஆகும். இந்த சேனல் கொடுக்குற சப்போர்ட் கண்டிப்பாக அந்த சேனல் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அட்வான்ஸாக தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்டேட்டிங் வீடியோஸ் நிறையா வந்துட்டுருக்கு.
இந்த சேனலுக்கும் சரி ஜங்கல் டைரிஸ் தமிழுக்கும் சரி நிறைய அப்டேட்டிங் வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.